தான் எடுக்க முடியும். அதனால 25 கோடி அந்த மாதிரி உழைப்பது நமக்கு உண்டா? I got supplies. நான் யார்ல இருக்கீங்க எல்லாம்? அவன் நாக்கு வச்சிட்டான் அவனே. தெரியலையே, நீ நாக்கு வச்ச மாதிரி தான் காட்சி. நான் தான் ஒரு நாக்கு வச்சேன், அவனை ஐத்தி விட்டியான்றேன். இன்னொருத்தவன் நம்புறேன். இல்லையே. இன்னொருத்தவன் 1 HP ரே. நேடு 2 விண்டோஸ். இல்ல 1 HP அவன் கன்ஃபார்ம் 1 HP அவன். வரேன் நானும் வரேன். நல்லா தெரியும் 1 HP தான். அவரே போட்டுறதா உட்கார்ந்தான். எங்க இருக்கான்? ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கான். ஆமா, இல்ல யார் ரூம்ல இருக்கான்? கீழே இங்க வா. எங்கடா? கிரவுண்ட் ஃப்ளோரா? மேல தான இருக்கறான் சொல்லி. ஏய் இதோ வரான் பாறா. கீழ குதிச்சிட்டான். எப்படி வந்தான் பாறா? அழிச்சு விடுறான். மேல இருந்து தான் குதிச்சான் அவன். இந்த ஓட்ட வழியா வந்தான், மேல இருந்து குதிச்சான். நல்லா அடிச்சிட்டான். இன்னொரு பாட் கீழ இருக்கு. இன்னொரு பாட் இந்த ஸ்டாக் கிட்ட இருக்கு. தெரியுதா? அந்த பாட் உன்ன அசுப்புட்டு நான் அத அடிச்சிட்டு வந்து போயிட்டு. நம்பர் போர் அடி நம்பர் வெரியா. M4 இருக்கு பாரு. ஆர்மர் இல்ல ஹெல்மெட் இல்ல. இதோ இருக்கு பாரு. ரெண்டுமே இல்ல, ஹெல்மெட் இல்ல ஆர்மர் இல்ல. நாம தாண்டி வந்துட்டேன். வேறனா சைடுல எல்லாம் ஏறா மெரிக்குது நீ. இதோதான் இருக்கா 3 ஸ்டோர்ல. 3 ஸ்டோர் நேடு இல்லையா போறது கூட. இதாகடா 2 ஸ்குவாட். அவன் ரெஸ்ட் பண்ணிங்கறானே. எங்க யாரு காணோம்? எப்படி நான் கோச்சானே இவன் எங்க போறான்? இவன் கோச்சவன் இங்க பாரு. இது நேல செல்ஃப் லைன்ல நாக்க எவனோ எங்க வெடிச்சு நேடு பாரு. செல்ஃப் லைன் நாக்க அவன். நம்மளுக்கு போட்ட நேடு அவன். நம்மளுக்கு போட்ட நேடு எங்க போடான்னு தெரியலையே. இந்த இது உள்ள இருந்து எங்க இருந்து அந்த 3 ஸ்டோர்ல எனிமி இருக்கான். Watch out. அந்த 3 ஸ்டோரி டேக் வாங்குனேன். என்கிட்ட நேடு இல்லாதான். அங்க வர இத்தனை பேர் மேல பாத்துங்கறானுங்க. பெரிய பில்டிங்ல. எங்க மார்க் போடு. இந்த இடத்துல. Watch out. இந்த பில்டிங் Mark நாக்கு. the location. ஏட்டா வேணாம். கீழ தான் வர்றான். ஸ்பைக்கனா ஓசிக்கில்ல இது. நான் சத்தியமா கவர் தான்டா வச்சேன். ஏய் இறங்கிட்டானுங்க 2-3 பேரா மேல டாப்ல. நான் அங்க ஒரு நாக்கு வச்சிருக்கேன். எதுமே எடுக்க முடியல. நேடு கிட்ட மேல ஏத்துறேன். நேடு எனிமி மேல இருக்கானா? ஆமா காட்டுது. மேபி நாக்குல. ஏய் அந்த வீட்ல எனிமிடா. ஆமாடா இருக்காடா. இந்த இடத்துல இருக்கான். நீங்க ஏறு படிக்கிட்டு ஏறு. அவன் நேடு போறான்டா. இவன் நேடு தூக்கி போறான்டா. நான் போடு விடுவான். கீழே குச்சி ஓடி இருக்கிறான் அவன். மேலதான் இருந்தான். நைஸ். ரொம்ப தூரம் நாக்கு வச்சு சீக்கிரமே. இவன் வேற அடிக்கிறான். இவனை ரிவைவ் பண்ணுவாங்களா தெரியலையே. நீ எங்க தான் சொல்ற? நீ எங்க எங்கட்டவே எனிமி? ஓ மேலதான் குதிச்சான். இப்ப எங்க இருக்கான்னு தெரியல. வரையாரு இவனை ஒரு நாக்கு வைக்கிறேன். ரிவைவ் பண்ண ஓட்டணும். எங்கட்ட தான ஓடிக்கிறான் அவன். மொத்த ரிவைவ் பண்ண ஓட்டான். இங்கேயும் ஒருத்தன் இதுடா. இது யாரையோ பிடிச்சாச்சுங்கற நம்பர் பாரு. யாராடி நம்பர் 4 மார்க்?
Marked a location. அங்க ஒருத்தன் குதிக்கிறான் பாரு திரும்பி. அவ்வளோ வேற லெவல் லாக் ஆகலாம். எனிவிடே மியா எனிவிடே. நடிச்சானுங்க. நான் சை உங்ககிட்ட கீழே அந்த நடிக்கலான்னு பார்த்தேன், அந்த பக்கம் நடிச்சானுங்க. நேடு போட்டான். இங்க ஒரு ஃபன் நடக்க போகுது. நான் இருக்கிறதுல நான் செத்தத்துல எனிமியா என் வீட்டுக்கு ஃபியூல் கேன் வெடிக்க போறேன். நான் அப்ப உங்ககிட்டயே வந்துடுறேன். நேடு போட்டான்டா. எத்தனை பேர் இருக்கிறானுங்க அடிக்கிறானுங்களே ஒண்ணா மாட்டா இல்லாது நீ எங்கேயோ அது உதவாத இடம் அது. சுத்தி 10-15 பேர் இருக்கிறானுங்க. இந்த ஃபியூல் கேன் வெடிச்சிட்டாடா. சனியை முடிச்ச ஃபியூல் கேன் வெடிச்சிட்டா ஏற்கனவே. அது சேஃபா இருங்கோ. முஸ்டாங்க எங்காதாலும் எதிர் வீட்ல என்ன அடிச்சா இதான் அது. Awesome. காலை ஒன்று ஆயிட்டு விட்டான். இங்க ஒருத்த பத்துட்டு இருக்கான்டா. அதே இந்த வீட்ல ஒருத்த பத்துருக்கான். யார வீட்ல பத்துருக்கான். நீ எங்க இறங்குற? சர்ப்ரைஸ் மதர்ஃபக்கர். வேற லெவல் லாக்டாவியா. பாவம் தெரியுமா அவன். நான் மேல இருந்து பார்க்கும்போது பார்த்துட்டேன். எல்லாம் கேம்ப் கன்ஃபார்ம் கேம்ப். ஒரு 2 பாட் அடி அடிச்சுட்டா போயிட்டானே. என்ன பண்ணிக்கோ. இந்த வீட்ல எனிமி போல. Watch out. கில்ல திருட்டானுவோ. அது டேய் நான் வந்துட்டு இருக்கேன். எங்க உன் வீட்டுக்கு ஏறானா? ஆமா ஆயித்துருவான். மேல வந்து ஆயித்துருவான். லாயன் அடிச்சிட்டானுங்கண்ணா. தெரியும் காரணம் அப்போ. அது இவன் வேற எனிமி, அவன் வேற எனிமி. கில் ஃபீட் பார்த்து போறேன்ட்டான். இப்பதானே அவனை அடிச்சு அழித்து பிடிச்ச சுகர் டாடிய. நான் ஆயிடுச்சுண்ணா அவனை. ஆமா இன்னும் மத்திச்சனா ஒண்ணுமா சாப்பாடு. என்னடா பண்ற? ஃபுல் 6x இருக்குது உங்களுக்கு இது. ஆமா எவன பக்கத்து வீட்ல கறான் போல இருக்கா. யாரு யாரு மிக்ஸ்ல சைடு நம்பர் போறாரு. இந்த கூத்து தான் என்ன பண்ண என்ன சொல்றானுங்க.
மாட்டாய் போட்டு விடு மாட்டாய் போட்டு ஓட்டான். யாரனா கொஸ்டின் கண்ணு பட்டன் வச்சிங்கனா வச்சுதான் போட்டேன் கரெக்டா விழும்புறது. நாக்கு எம்மன பண்றது தேத்துச்சு. தெத்தே புஷது நோர்லோ சுக்குது மாதிரி. ஏய் எனிமிடா. ஒன்று ரெண்டா மூணு ஆளா அதுங்கட்டோ எனிமி இருக்கான். அலோட் பண்ணிக்கோ. பக்கத்துல ஒருத்தன் கேம்ப் அடிச்சிட்டான். மச்சான் வந்துட்டாரு. இந்த வீட்ல எனிமி பாக்குறேன் ஆனா ஒன்னும் வரல. இது முன்னாடி மேல பாத்துந்தாரு இப்ப கீழே பாத்துங்கறாரு. இந்த யூம் பியாம கிடைக்க மாட்டுது. என்ன இது செக் யூம் பிளக்குதா 6x ஓட நம்பர். ரெண்டு பேர் அதோட ஏய் இது ஐதா வந்துட்டான். ஏய் நம்பர் 5 குதிஸ்டான். மேத்தேஸ் இங்க வா கைவி மேத்தேஸ் லைஃப் இல்ல மேத்தேஸ் லைஃப். ஒரு நிமிஷம் இரு ப்ரோ லைஃப் இல்ல. ஆனா கை வச்சிடலாம். சிர முடியாதுப்பா. சரியான ப்ளீட். வை வரமாட்டான் பைத்தியம் வரமாட்டான். ஏன்டா மியா கம்முனு ரெடே வந்து இந்திர போறேன். யாரா M249 பார்த்தா வேற லெவல் என்ட்ரி மேட்ச் கொடுத்து. தேங்க்ஸ். ஆசம். என் தலைய வந்துட்டான்டா காப்பாத்த. ஐயோ சரியான பண்றாடே. ஆனா பாவடா யாரா டிபி 2 சார்ஜ்ங்கறான். இரு ப்ரோ வரேன். வீட்ல செட்டிங்கா வரேன். ஆசம். நம்பர் 4 என்ன அவன் தான் தூக்கி விட்டானே ஃபர்ஸ்ட். நான் நடால அவன் தூக்கி விட்டது ஹெல்ப்ஃபுல் ஆச்சு. அவன் ஒருத்தன் அடிச்சு அழுத்தி விட்டான். ரெஸ்பெக்ட் காட். சரியான ரெஸ்பெக்ட் பைத்தியா இருக்கு மாட்டின் வந்து. இவன் யாரு பின்னாடி? அவன் பாட்னா. இவனை ரிவைவ் பண்ண ஆள் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆள் இல்ல. காசா படமா அள்ளி போறான் பாரு. பாட்டுங்களே எல்லாம் பாட்டுங்களே. டேய் நான் இங்க ஒரு நாக்கு வச்சிருக்கேன். ஏய் சரியான ரிப்ளை ஷாப்ல போட்டு வந்துட்டேன்டா நான். செக். அது ட்ரிம் தான் பண்ண முடியும் யூடியூப்ல. எடிட்லாம் பண்ண முடியாது. எதுமே பண்ண முடியல யூடியூப்ல. ட்ரிம் பண்ணி எடுத்து வச்சுக்க முடியாதா? எடுத்து முடியாது. அது ஒண்ணா ஜாயின் பண்ணிக்கலாம். அதான் இது அதுதான் இன்ஷாட்ல போய் நான் 2 GB டவுன்லோட் பண்ணுவேன். டவுன்லோட் பண்ணிட்டு அதுக்கு அடுத்து நான் எடிட் பண்ணுவேன். ஃபோன்ல ஸ்டோரேஜ் இல்லடா. ஃபோன்ல சுத்தமா ஸ்டோரேஜ் கிடையாது. மேத்ஸ் இந்த இடத்துல ஜோன் பிளாக் போடா. வராம பாரு ஒருத்தன் ஜோன் ஓடிறான் பாரு. இப்போ உன் வீடியோ இறக்கி எத்தனை ஜிபி ஆகும் இந்த லைவ் மட்டும்? இது 2 GB இருந்துச்சு. அவ்வளவுதான் ஒரு மண்ணா? ஆமா 2 மணி நேரத்துல லைவ் இது. இரே பண்றான் அவனே. ஷூட்டர் ஒன்னு.
இங்க இருந்தானே. Marked a location. ஆமா ஆமா அவன் 16 இருந்தானா ஐயா அவன் நான் டேட் கில்லடா 0 கவர் வை அவன அடிக்க போறான் வந்து இதுவும் வந்துட்டேன். நூத்து பண்ண ஓகேடா ஓகேப்பா ஒரு கில் வேஸ்ட் பா உனக்கு உனமா அங்க இருக்கறான் செத்துடாடா அவன் நான் கெட்ட கில்லுன்னா யாரு இவன் சுரவா அவங்கள மேட்ச் நேர்ல முடிக்கணும் நேர்ல முடிய அவசரப்படி யாராத ஈஸியா அடிக்கலாம்ல ஐயோ இரு இந்த நேர்ல நக்காம் ஏன்டா அவன் எப்படி நாக்கே ஆக மாட்டேங்கிறான் இருப்ரோ ஃபர்ஸ்ட் எய்ட் போறான் ஹீல் பண்றான் ஒரே ஒருத்தன் உங்க ஒரு படுத்துட்டு இருக்கான் மேத்தேஸ் ஜிஜி இங்க போய் ஒருத்தன் படுத்துட்டு இருக்கான் மேல ஸ்மோக் போட்டுக்கிறியா ஆனா அவன் பாட் அவன் வந்துட்டான் அவ்வளோதான் ஜிஜி மேட்ச் வேற மாதிரி ஏன்னா நல்ல மேட்ச் வீணாயிடுச்சுன்னு வச்சுங்க வேஸ்டா போயிடும் ஒட்டம் தருவே அதுக்கு இல்ல அவர் விட்டுட்டு திரும்பி அவர் நேடு ரைட் சைடுல இது பக் எனக்கு எல்லாம் வச்சிருக்கானுங்க அவனுங்க யூஸே பண்ணல இந்தாமா ரோசா வச்சிங்கறானால நீ தப்பிச்ச ஏய் அவன் படுத்துட்டு இருந்தான் பாத்தியா அவன் ஃபர்ஸ்ட் எய்ட் போட்டு முடிக்கிறான் அப்பதான் அவன் அடிக்கிறா பத்துங்கறான் ஜோன் போணும் ப்ரோ அதான் நான் அடிக்காம வரேன் நானு கார் எட்டு போயிடலாமா போடோஸ்ல குத்துனா அடிக்கலாம் ப்ரோ சரி வா என்கிட்ட ரெண்டு இன்னொருத்தன் எவனோ ஃப்ரண்ட்ல வந்தான் டீம் எலிமினேட்டர் அது இல்ல நாக்கு தானா அவன் இல்ல அவன் எலிமினேட் ஆன மாதிரி தான் இருக்கு நாக்கு தான் ஆனா அவன் குத்திடலாம் நீ கார் எடு எலிமினேட்டர் காட்டுது அப்ப நான் அவனே செக்யூர் பண்ணிருக்கேனா போடு ஆனா 3 கில்லுக்கு இது பண்ண உண்டல இவர் தான்டா அழுத்தி விட்டாரு அவன் நாக்கு தான்டா ஆனா இல்ல 2 பேர் இருந்திருக்கானுங்க ஸ்ட்ரைட்டா ஓட்டாத ஏய் ஒரே ஒரு அடிதான் ஊஞ்சி ஸ்னைப்பர் வேணும் இந்த மேட்ச் இந்த கலண்ட பிரிண்ட் கட்டுங்க யாரா இவன் எல்லாருக்கும் ரிஃப்ளெக்ஸ் தான் மேத்தேஸ் ஃபுல்லாவே ரிஃப்ளெக்ஸ் தான் இந்த பக்கம் ஒரு ரிஃப்ளெக்ஸ் அந்த பக்கம் ஒரு ரிஃப்ளெக்ஸ் தான் இந்த கல்ல ஒருத்தர் இருக்கான் அவனுக்கு நேட் தான் அடிக்கிறான் முன்னாடி ஸ்மோக் போட ஆரம்பி முன்னாடி ஸ்மோக் போட ஆரம்பி கட்டிங் போயிடுனா டேய் ஜோன் தான் டேய் இந்த மாதிரிலாம் சொல்ல ஆரம்பியா மியா லைவ் இருக்கா இல்லையாடா அவன்கிட்ட சொல்றா இருக்குது என்கிட்ட ஆடி வைத்ததுல கிளம்புறேன்டா டேய் என்கிட்ட ஆர்மர் காலி மேத்திஸ் 2v2 மேத்திஸ் ஃப்ரண்ட்ல ஸ்மோக் போட ஆரம்பிய தெரியுதுடா எனக்கு என்கிட்ட ஆர்மர் இல்லடா நேடு இல்ல அடிக்கிறான் இங்க பாரு ஸ்குவாட்ஸ்ல ஒருத்தர் அந்த கல்லுக்கு போய் ஒருத்தர் நேடு தான் முடிச்சு விட்டுறேன் நானு வேற மாதிரி மேத்திஸ் அவ்வளவுதான் இந்த ஒரே ஒருத்தன் தான் ஈஸியா ஆடலாம் 21 கில் பிளஸ் இது போடு என்கிட்ட ஆர்மர் இல்ல ஆர்மரே சுத்தமா இல்ல என்கிட்ட ரெட் போட்டுக்கோ மேத்திஸ் ஒருத்தவன் அசால்ட் ஆடக்கூடாது அவன் எதை கையில் எடுக்கிறான்
ஏ காய்ச்சா வேற லெவல் மேட்ச். Victory belongs to us. டர்னிங் பாயிண்டே நான் தானா? நல்ல வேலை நீ அடிச்ச நடமையா. லைவ் சுத்தமா ஓடவே இல்ல. சரி சரி. We're the best. அது 21 அடி அந்த மாதிரி அடி எல்லாருக்கும். இது வீடியோ வந்துரும். சரியான அடி எல்லாரையும் பிடிச்சி ரிஃப்ளெக்ஸ் தான். எப்பவுமே ஓசிக்கல. டாம்பர் போடு அண்ணனுக்கு. பார்க்குறவங்க கூட லைக் பண்ணுங்க கைஸ். சப்ஸ்கிரைப் ஃபார் 21 kills. ஸ்க்ரீன்ஷாட் ஃபோட்டோஸ் 21 21 நான் 31 34 இல்லை.